ஆச்சரியம் கொடுத்தது என்னன்னா அதோட சவுண்ட் எக்ஸாஸ்ட் நோட். Speed. I am speed. Speed. I am speed. One winner, 42 losers. I'm faster than fast, quicker than quick. I am lightning. Hello guys, welcome back to our channel. So இன்னைக்கு டாபிக் அண்ட் கண்டென்ட் என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் ஆல்ரெடி thumbnail பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. ஸோ வீடியோவோட குவாலிட்டி கிளாரிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம சேனலில் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நம்ம பார்த்திங்கன்னா ஒரு குவாலிட்டி இம்ப்ரூவ்மெண்ட் இந்த வீடியோவில் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம வீடியோ எடுக்கிறது என்னன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா ஒரு ப்ரொஃபஷ்னல் கேமரா கேனான் 80Dயில் நம்ம வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஸோ நம்ம எப்படி எடுத்தாலுமே பார்த்திங்கன்னா எடிட் பண்ணி அப்லோட் பண்ணும்போது குவாலிட்டி லைட்டாக டவுன் ஆகிட்டே இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் சின்ன அப்கிரேடாக இந்த குவாலிட்டி இம்ப்ரூவ்மெண்ட் அந்த ஆடியோக்கு பார்த்திங்கன்னா போயா M1 மைக்கில் நம்ம பேசிகிட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி கண்டென்ட் என்னன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா இந்தியாவில் இது வரைக்கும் லான்ச் ஆகாத ஒரு பைக்கோட ரிவ்யூ தான் நம்ம சொல்ல போகிறோம். I am too busy in loving the people who love me, so I don't have time. ஸோ இது வரைக்கும் இந்தியாவில் லான்ச் ஆகாத பைக் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பார்த்திங்கன்னா அதோட தம்பி ஒருத்தவன் தான் இந்தியாவில். நீங்கள் ஆல்ரெடி ஃபோட்டோஸில் பார்த்துட்ருப்பீங்க. முடியலாம் இந்த சைடில் ஃபோட்டோ போடுறோம் பாருங்கள். இந்த பைக் முன்ன பின்ன பார்த்துருக்கீங்களா? சப்போஸ் எதனா வீடியோஸ்லேயே சாம்பிள்ஸ் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஏன் இந்த பைக்கை பற்றி பேசுகிறோம்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம போடக்கூடிய பைக்கோட காம்படிட்டர்ஸ் பின்னாடி வீடியோஸில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவில் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா Kawasaki ZX25R. இந்த ZX25R பார்த்தீங்கன்னா ஒரு இன்லைன் 4 சிலிண்டர் இன்ஜின். இந்த இன்லைன் 4 சிலிண்டர் இன்ஜினுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 250cc தான். ஜஸ்ட் ஒரு 250cc இன்லைன் 4 சிலிண்டரில் இது வரைக்கும் யாரும் பார்த்திங்கன்னா பார்த்துருக்க மாட்டாங்க நம்ம இந்தியாவில். ஃபாரின் கண்ட்ரீஸில் பார்த்திங்கன்னா நிறைய கண்ட்ரீஸில் யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லலாம் பார்த்திங்கன்னா இந்த ZX25R பார்த்திங்கன்னா லான்ச் பண்ணி அங்கெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு இந்த பைக்லாம். பட் ஆனால் இந்தியாவில் இன்றைக்கி வரைக்கும் பார்த்திங்கன்னா ZX25R லான்ச் ஆகலை. நிஞ்சா 250R வேணால் லான்ச் ஆச்சு. நிஞ்சா 250R பார்த்திங்கன்னா ஒரு பேரலல் ட்வின் இன்ஜினோட லான்ச் ஆச்சு. அதுவும் பார்த்திங்கன்னா இப்போ உள்ள ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா ஒரு 10 வருஷத்துக்கு 5 வருஷத்துக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா அந்த பைக் பார்த்திங்கன்னா லான்ச் ஆகி ஓடிட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா அந்த பைக்லாம் ரொம்ப ரேர் ஆகிடுச்சு. பைக் பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல பார்க்க முடியாது. அந்த பைக்லாம் ZX25R பார்த்திங்கன்னா நான் ஃபோட்டோஸ் போடுறேன் பாருங்கள். அந்த பைக்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டம், பார்க்குறதே கஷ்டமாயிடுச்சு. பட் ஆனால் இந்த பைக் இங்கே இந்தியாவில் லான்ச் ஆச்சுன்னா மினிமம் பார்த்திங்கன்னா இப்போ அப்ராட்ஸ்லேயே பார்த்திங்கன்னா 7 lakh ப்ளஸ் பார்த்திங்கன்னா அந்த பைக் சேல் ஆகிட்டுருக்கு. 7 lakh ப்ளஸ் பார்த்திங்கன்னா அந்த பைக்கோட ப்ரைஸ் இருக்குது. இந்தியாவில் எப்படி லான்ச் ஆனாலுமே ஒரு 10 lakh அந்த ரேஞ்சில் வர வாய்ப்பு இருக்குது. 10 lakh ஏன்னா பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாக கம்ப்ளீட் பில்ட் யூனிட்டாக தான் கொடுப்பாங்க. ஒரு 1/4 லிட்டர் இன்ஜினில் பார்த்திங்கன்னா ஒரு 4 சிலிண்டர் சூப்பர் ஸ்போர்ட் பைக் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இந்த ஒரு பைக்கை விட்டால் வேறு பைக் இல்லைன்னு தான் சொல்லணும். ஸோ காய்ஸ் இது வண்டியோட ஸ்பெக் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து 249.8cc இன்ஜின், அதுவும் இன்லைன் 4 சிலிண்டர் DOHC செட்டப்பில் இருக்குது. இதோட மேக்ஸிமம் பவர் 51 bhp தான் அதோட பவரு. இதோட டார்க் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 21.8 Nm டார்க் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ஸோ இதோட மைலேஜ்னு பார்த்தீங்கன்னா இதில் தான் வச்சுருக்காங்க செக்கு. இவங்க கம்பெனி கிளைம் பண்ணுறதே பார்த்தீங்கன்னா 23 km/L தான் அவங்க கிளைம் பண்ணுறாங்க. ஸோ நம்ம வாங்கி ஸோ அந்த ரேட்டுக்கு நம்ம வாங்க மாட்டோம்னு ஒரு பக்கம் இருந்தாலும் ஸோ வாங்குறவங்க என்தூசியாஸ்ட்லாம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி பைக்ஸை பார்த்திங்கன்னா இம்போர்ட் பண்ணி வாங்குறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ சப்போஸ் யாராவது இந்தியாவில் வாங்கியிருந்தாலும் வாங்கியிருக்கலாம், சொல்லவும் முடியாது. இம்போர்ட் பண்ணி வாங்கியிருந்தாலும் வாங்கியிருப்பாங்க, சொல்ல முடியாது. ஸோ அந்த பைக்கில் இருக்க மைலேஜ் பார்த்திங்கன்னா 23 km/L தான் போட்டிருக்காங்க. 23 கிலோமீட்டர்னால் நம்ம ரோட் கண்டிஷன் நம்ம ஓட்டுற அந்த எர்கனாமிக்ஸ் அது இருக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாம் மாற்றி பார்த்தாலுமே உங்களுக்கு பிலோ ஒரு 10 to 15 கிலோமீட்டர் அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் மைலேஜ் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு 250cc பைக் இருந்தாலுமே அந்த 10 to 15 கிலோமீட்டர் அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் உங்களுக்கு மைலேஜ் வரும். ஸோ கீ ஃபீச்சர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வண்டிக்கு இவங்க வெப்சைட்டில் சொல்லியிருக்கிறத பற்றி பார்த்திங்கன்னா வண்டிக்கு கிளிப் ஆன் ஹேண்டில் பார்ஸும் இன்லைன் 4 சிலிண்டர் இன்ஜினும் ப்ளஸ் பார்த்திங்கன்னா எலக்ட்ரானிக் த்ராட்டில் வேல்வ்ஸும் கொடுத்துருப்பாங்களாம். அப்புறம் பை டைரக்ஷனல் குவிக் ஷிஃப்டர் அப் ஷிஃப்ட்டும் பண்ண முடியும், டவுன் ஷிஃப்ட்டும் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ஏர் ரேம் இன்டேக்கும் போட்டிருக்காங்களாமா. ப்ளஸ் எக்கனாமிக் ரைடிங் இண்டிகேட்டர்ஸ்னு போட்டிருக்காங்க. அதாவது எக்கனாமிக் ரைடிங் இண்டிகேட்டர்னால் நீங்கள் ரைட்டில் கார்னரிங் பண்ணும்போது ரைட் இண்டிகேட்டரும், லெஃப்ட்டில் கார்னரிங் பண்ணும்போது லெஃப்ட் இண்டிகேட்டரும் பிளிங்க் கவுண்ட்ற மாதிரி. ப்ளஸ் ட்ராக்ஷன் கண்ட்ரோல் யூஸ் பண்ணியிருக்காங்களாம். இன்ஜின் பவர் மோட்ஸ் இருக்கான். இன்ஜின் பவர் மோட்ஸ்னால் இப்போ RR310 இதிலலாம் பார்க்குறீங்களா சூப்பர் பைக்ஸ்லாம் இருக்குது. அதே இதுவும் ஒரு 1/4 லிட்டர் கிளாஸ் சூப்பர் பைக்ன்றதுனால அதுலேயும் அதே ரைட் மோட்ஸ் கொடுத்துருக்கானுங்க.
ப்ளஸ் அசின்ஸ் இப்போ கிளச் இருக்காமல் ஆன்டி பிரேக்கிங் சிஸ்டம், அது ஏபிஎஸ் இருக்காமல், அப்சைட் டவுன் ஃபோக்ஸ் கொடுத்துருக்கானுங்களாம், எல்இடி ஹெட்லைட்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இன்ஜின் அண்ட் டிரான்ஸ்மிஷன் பார்த்தீங்கன்னா இது இன்லைன் 4 சிலிண்டர் டியூஹெச்சி செட்டப் 4 ஸ்ட்ரோக் இன்ஜின். இது பார்த்தீங்கன்னா 249.8 cc 4 சிலிண்டர் 16 வேல்வு கொடுத்துருக்கானுங்க. கம்ப்ரெஷன் ரேஷியோ பார்த்தீங்கன்னா 11.5:1 அந்த கம்ப்ரெஷன் ரேஷியோ கொடுத்துருக்கானுங்க. போர் ஸ்ட்ரோக்கும் பார்த்தீங்கன்னா 50.0 × 31.8 அந்த சைஸ் கொடுத்துருக்கானுங்க. ஃபியூல் இன்ஜெக்டர் சப்ளை பார்த்தீங்கன்னா 30 × 4, அதாவது 4 த்ராட்டில் பாடிஸ்லையுமே இன்ஜெக்டரோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. லிக்விட் கூலிங் அதே இருக்குது, லிக்விட் கூலிங் ரேடியேட்டர் தான் அதுக்கு. இதோட பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு போனீங்கன்னா 51 bhp பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15,500 RPMலையும் 22.9 Nm டார்க் பார்த்தீங்கன்னா 14,500 RPMலையும் பார்த்தீங்கன்னா ப்ரொடியூஸ் பண்ணுது. மைலேஜ் 23 km தான். டாப் ஸ்பீட் பார்த்தீங்கன்னா 190 km/h போட்டிருக்கானுங்க. 0 to 100 4 செகண்டில், ஜஸ்ட் 4 செகண்டில் 0 to 100 புஷ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இதில் ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய ஃபோக்ஸ்ன்னு சொல்லிட்டு 37 mm ஃபோக் தான், யூஎஸ்டி ஃபோக்ஸ் தான் ஃப்ரண்ட்டில் கொடுத்துருக்காங்க. ரியரில் மோனோஷாக் சஸ்பென்ஷன் தான். ஃப்ரண்ட் வீல் ட்ராவல் பார்த்திங்கன்னா 120 mm, ரியர் வீல் ட்ராவலும் பார்த்திங்கன்னா 120 mm தான். அதோட டேங்க் கெப்பாசிட்டி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 15 liters டேங்க் கெப்பாசிட்டி அதுக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க. 15 liters டேங்க் கெப்பாசிட்டி கொடுத்தாலுமே அதோட மைலேஜ் பார்த்திங்கன்னா எந்த ஒரு வெப்சைட்லேயுமே 25 to 23 km தான் அதோட மைலேஜ் ரேஞ்சே போட்டிருக்காங்க. 23 km அவங்க ஷோரூம் கிளைம் பண்ணுறாங்கன்னா நாம் ஓட்டுறதுக்கு எப்படி இருந்தாலுமே ஒரு 15 கீழே தான் கொடுக்க வாய்ப்பு இருக்குது, இல்லை ஒரு 15 தான் கொடுக்கும்னு நான் நினைக்கிறேன். ஒரு 15 km மைலேஜ்னால் கஷ்டம்தான். ஸோ காய்ஸ், என்னால் கரெக்டாக வீடியோ போட முடியல, என்னென்னா இது கேமரா ஆஃப் ஆகிட்டே இருக்குது, சார்ஜ் இல்லை. ஸோ நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்த்தீங்கன்னா அடுத்த வண்டி ரிவ்யூ பண்ணும்போது கொஞ்சம் கிளியராக பண்ணிடுவோம். ஸோ தேங்க்யூ காய்ஸ், ஹேவ் எ நைஸ் டே, பாய்.